பொண்ணா அடக்கமா எல்லாம் இருக்க முடியாது. முதல்ல பொண்ணா அடக்கமா மண்டைய உடைச்சு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வராம இருக்கணும்னா என்ன செய்யணும் தெரியுமா? என்ன செய்யணும்? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வராம இருக்கணும்னா பொண்டாட்டி கூட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க, சண்டையே வராது. பேசினாம சண்டை ஆரம்பிக்குது. கணவன் ஒரு சக்கரம், மனைவி ஒரு சக்கரம். ரெண்டு சக்கரமும் ஒன்னா சேர்ந்து போனாதான் வாழ்க்கைங்கிற வண்டி அழகா போயிட்டே இருக்கும். அப்ப ஏன் சில வண்டியில ஸ்டெப்னி வச்சிருக்கான்? சொல்லி உனக்கு என்ன பிடிவாதம்? நான் உன்னை விட்டு போக முடியாது. நீ என்னோட இருக்கவே கூடாது. நீ என்னை எவ்வளவு தூரம் கொண்டு போய் விட்டாலும் நான் உன் கூடவே வருவேன் பவானி. வாட் இஸ் யுவர் நேம்? மேம் அவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது மேம். சரி நீ சொல்லு, வாட் இஸ் யுவர் நேம்? ஐ அம் ஃபைன் மேம். சூப்பர் மச்சி, சூப்பர் மச்சி. நீங்களே சொல்லுங்க, 100 ரூபாய் ரிமோட் ஒர்க் ஆகலைன்னா இப்படி தட்டி அப்படி தட்டி நம்ம ஒர்க் பண்ண வைக்கிறோம். ₹1,00,000 கொடுத்து இவரை வாங்கியிருக்கேன். என் பேச்சை கேட்கலன்னா ஒரு அடி அடிச்சா தப்பா? ஆமா கேட்க மறந்துட்டேன். நீங்க என்ன வேலை செய்றீங்க? நான் பொள்ளாச்சில அன்எம்ப்ளாய்ட். தமிழ்ல சொல்லுங்களேன். இங்கிலீஷ் தெரியாதா? தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான். தமிழ்ல சொல்லுங்க. தமிழா? ஆமா. தமிழ்ல சொல்லணும்னா well how to say in Tamil exactly I don't know how to தமிழே வரலையே. வேலை இல்லாதவன்னு சொல்லலாம். வேலை இல்லேன்னு சொல்றதுக்கு இவ்வளவு பந்தாவா? அப்ப வேலை கிடைச்சிருச்சுன்னா எவ்வளவு பந்தா காட்டுவேன். ஹலோ ஹலோ, உன் ஒய்ஃப கடத்தி வச்சிருக்கோம். 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் விடுவோம். 10 லட்சம் என்ன, 20 லட்சம் தரேன். தயவு செய்து அவளை விட்டுறாதீங்க. வீட்டுக்கு தானே வரணும், வா. எங்கேயோ கேட்ட குரல். நான் தான் உன் பொண்டாட்டி. வீட்டுக்கு வாடி, உனக்கு இருக்கு. ஏங்க டீ போடவா? டீ நான் குடிக்க மாட்டேன்னு தெரியாதா? காப்பி போட்டு எடுத்துருவா. டீ போடவான்னு உங்களை கூப்பிட்டேன், வாங்க. என்னைக்குமே பொண்டாட்டிக்கு புருஷனுக்கு சண்டை வரக்கூடாதுன்னா 3 விஷயத்த மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. 3 விஷயம். பொண்டாட்டி எது சொன்னாலும் சரிமா சாரிமா எல்லா தப்பும் என்னோடதுதாம்மா. சரிமா இத மட்டும் சொல்லி பாருங்க. சரிமா சாரிமா எல்லா தப்பும் என்னோடதுதாம்மா. இத மட்டும் சொல்லி பாருங்க. அந்த குடும்பத்துல என்னைக்குமே சந்தோஷம் இருக்குங்க.